பீஜமுடு டான் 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 டான். புது யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணா அதானே அதான் என்ன சொல்லிட்டே. ஸோ மறக்காம எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் பண்ணுங்க. சர்ப்ரைஸ் இல்லை தம்பி, சப்ஸ்கிரைப். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஜேபி தமிழ். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான கண்டென்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மினிட் இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய ஹாரன்ஸ் 1, 2, 3 ஸ்டியரிங் ஹாரன், அடுத்தது பார்த்திங்கன்னா ரிவேர்ஸ் சவுண்ட்ஸு, ரிவேர்ஸ் ஹாரன். ஸோ இந்த 5 ஹாரன் சவுண்ட்ஸையும் வந்து எப்படி சேஞ்ச் பண்ணுறது, அதை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் நான் சொல்லித்தரது உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து தெரியும். ஸோ நீங்களும் எந்த வித எரருமே இல்லாமல் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படின்னா தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். திரும்பவும் நான் காமிக்கிறேன் ஸோ எந்தெந்த ஹாரன்ஸ்னு. ஸோ இந்த 3 ஹாரன் 1, 2, 3, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஸ்டியரிங் ஹாரன், அது மட்டும் இல்லாமல் ரிவேர்ஸ் ஹாரன். ஸோ இந்த 5 ஹாரன்ஸ்க்கான கோட்ஸு எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுத்துருக்கேன். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிங்க. ஸோ அதை எப்படி டவுன்லோட் பண்ணுறதும் இந்த வீடியோவில் வந்து சொல்லி தந்துடுறேன். சிம்பிள் அண்ட் ஈஸி வே தான். ஸோ உங்களுக்கு வந்து பஸ் சிமுலேட்டர் இந்தோனேஷியா டாப் 20 ஹாரன்ஸ்க்கான வீடியோ லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி உங்களுக்கு தேவையான ஹாரன் சவுண்ட்ஸை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஹாரன் சவுண்ட்ஸை டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு இந்த கோட்ஸையும் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஹாரன் சவுண்ட்ஸு, கோட்ஸு, அது மட்டும் இல்லாமல் ஒரிஜினல் ஃபைல். ஸோ நீங்கள் இதை ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணாம் பழையபடியே வரணும்னா ஒரிஜினல் ஃபைலுக்கான லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ரிவர்ஸ் ஹாரன் கோட் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிவிட்டேன். ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து ஸ்டார்ட் டவுன்லோடுக்கு முன்னாடி கிரியேட் டவுன்லோட் லிங்க்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிங்கன்னா 5 செகண்ட்ஸ் வந்து ரிவர்ஸில் வரும். வேறு ஏதாச்சும் பாப்அப் நோட்டிஃபிகேஷன் வந்து அதை கேன்சல் பண்ணிடுங்க. அந்த 5 செகண்ட்ஸ் வரணுன்னே ஸ்டார்ட் டவுன்லோட்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதை ஒரு கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஸோ ரீடைரக்ட் ஆகிற மாதிரி இருந்தால் பேக் வந்துங்க. டவுன்லோடிங் ஃபைல் டவுன்லோட் சக்ஸஸ்ஃபுல்லி 0.10 KB தான். இது வந்து HTML ஃபார்மேட்டில் வெறும் நம்பர்ஸ் மட்டும் தான் இருக்குது. ஸோ இந்த ஃபைல்ஸை நீங்கள் அப்படியே எடுத்து போட்டால் உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகாது. இதில் வெறும் வந்து கோடிங்ஸ் நம்பர் மட்டும்தான் நான் கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ணிட்டு இஜெட் அப்ளிகேஷன் உங்கள் மொபைலில் இருக்கும். ஸோ அதை வந்து ஓப்பன் பண்ணிங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் ஹாரன் 1, ஹாரன் 2, ஹாரன் 3, ரிவர்ஸ் ஹாரன், அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டியரிங் ஹாரன். இந்த 5 ஃபைலையும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த ஹாரன் சவுண்டு வேணுமோ அதையும் டவுன்லோட் பண்ணி வச்சுங்க. எந்த ஹாரன் மாற்றணுமோ அதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுங்க. நெக்ஸ்ட் இஜெட் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிட்டு அதை டவுன்லோட் வந்துங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஹாரன் சவுண்ட்ஸ் டவுன்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு எந்த ஹாரனுக்கு வேணுமோ அது மேற்ற மாதிரி எடிட் பண்ணி வச்சுருக்கேன். 1 ஹாரன் Bussid.mp3 அதே மாதிரி. நெக்ஸ்ட்டு ஸ்டியரிங் ஹாரனுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து டவுன்லோட் பண்ணிட்டேன். ரிவர்ஸ் ஹாரனுக்கு பார்த்தீங்கன்னா கண்டக்டர் விசில் சவுண்ட் வச்சுருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு இப்போ ஹாரன் 1 அப்படின்றது பார்த்தீங்கன்னா HTML, இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கணும். ஸோ கிளிக் பண்ணிவிட்டு ஓப்பன் கொடுத்தீங்கன்னா ஓப்பன் ஆகும். அப்படி ஓப்பன் ஆகலாம் HTML வியூவர் வந்து ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணிக்கங்க. ஸோ ஓப்பன் கொடுத்தோடனே இந்த நம்பர் EEலேருந்து .resources இது வரைக்கும் காப்பி பண்ணிக்கோங்க. ஸோ லாங் ப்ரெஸ் பண்ணி காப்பி கொடுத்துட்டு வெளியில் வந்துடுங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு ஹாரன் பஸ்ஸின்னு போட்டிருக்கேன் தெரியுமா, பஸ்ஸஸ் ஐடின்னு. ஸோ அதை கிளிக் பண்ணி ரீப்ளேஸ் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு மட்டும்னால எதுக்குன்னா ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் எனக்கு எந்த சவுண்ட் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்பர் போட்டு வச்சுருக்கேன். ஸோ ரீப்ளேஸ் கொடுத்துட்டு .resources தான் இருக்கும். இந்த .mp3 வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. நீங்கள் ஃபுல்லாக எரேஸ் பண்ணிட்டு ரீநேம் பண்ணாலும் ஓகே தான், எப்படி வேணால் பண்ணிங்க. ஆனால் இந்த லெட்டர்ஸ் மட்டும்தான் வந்து அதில் இருக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாரன்ஸ் எல்லாம் வந்து கரெக்டாக வந்து ஷோ ஆகும். அடுத்த ஹாரன் கோட் 2 இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுவோம். ஸோ HTML ஃபார்மேட்டில் தான் வந்து எல்லாமே கொடுத்துருப்பேன், அதுதான் வந்து சேஃபு. ஸோ உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எல்லா டைமுமே யூஸ் ஆகும். நீங்கள் டவுன்லோட் பண்ணுற எல்லா ஹாரன் சவுண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா வந்து சைஸ் கம்மியாக இருக்க மாதிரி பார்த்தீங்கன்னா KB சைஸில் தான் இருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 75 KB சைஸ்க்குள்ளே இருந்தால் தான். ஸோ 75 KB சைஸ்க்கு உள்ளே இருக்கணும். ஸோ அப்படின்னா தான் கரெக்டாக வந்து ப்ளே ஆகும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹாரன் 2 வந்து காப்பி பண்ணிக்கலாம். அதுக்கோட கோடு 84BBCB. ஸோ அதுலேருந்து .resources வரைக்கும் காப்பி பண்ணியாச்சு. இப்போ செகண்ட் ஹாரன் பஸ்ஸஸ் சைடு இருக்குது பார்த்தீங்களா, அதை லாங் ப்ரெஸ் பண்ணி ரீநேம் கொடுத்து ரீநேம் பண்ணிக்கலாம். ஸோ அதில் பேக் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு ஃபுல்லாகவே ரீநேம் பண்ணிவிட்டு எரேஸ் பண்ணிவிட்டு அந்த லாங் ப்ரெஸ் பண்ணோம். அந்த டேஷ் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே லாங் ப்ரெஸ் பண்ணால் பேஸ்ட் ஆப்ஷன் வரும், அதை கிளிக் பண்ணி பேஸ்ட் பண்ணி ஓகே கொடுத்துட வேண்டியதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹாரன் 3யும் அதே மாதிரி ஓப்பன் கொடுத்துக்கலாம். ஓப்பன் கொடுத்துட்டு எனக்கு வந்து 2 ஆப் வச்சுருந்தாலும் ஏதாவது செலக்ட் பண்ண சொல்லி கேட்குது. நீங்கள் ஒரு ஆப் வச்சுருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதே வந்துடும்.
ஸோ அதே மாதிரி அது காப்பி பண்ணியாச்சு. ரீநேம் கொடுத்துட்டு இது ஃபுல்லாக இரேஸ் பண்ணிவிட்டு அந்த டேஷில் லாங் ப்ரெஸ் பண்ணணும். ஸோ லாங் ப்ரெஸ் பண்ணால் பேஸ்ட் ஆப்ஷன் கேட்கும், பேஸ்ட் பண்ணிவிட வேண்டியதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டியரிங் ஹாரன் தான் வந்து நான் 4 ஹாரன் பஸ்ஸின்னு போட்டு வச்சுருக்கேன். ஸோ 4 ஹாரன் டவுன்லோட் பண்ணால் அந்த 4 ஹாரன்ஸும் அப்படியே போட்டு வச்சுருக்கேன். ஸோ ஹாரன்ஸ்க்கான டவுன்லோட் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ டாப் 20 ஹாரன்ஸ் அது மாதிரி. அதே மாதிரி இதையும் வந்து ரீநேம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஹாரன்ஸ்க்கான டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு வீடியோக்கு போகும், அந்த வீடியோலேருந்து டவுன்லோட் பண்ணிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் ஹாரன் .html இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு தான் வந்து கண்டக்டர் விசில் சவுண்ட் நான் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதே மாதிரி போயிட்டு 755D அதுலேருந்து .resources வரைக்கும் காப்பி பண்ணிங்க. ஸோ காப்பி பண்ணிவிட்டு வெளியில் வந்துடுங்க. வெளியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கண்டக்டர் விசில் சவுண்ட்ஸ்னு நான் போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு ஏதாச்சும் ஹாரன் சவுண்ட்ஸ் வேணாலும் நீங்கள் அதுக்கு வச்சுக்கலாம். ஸோ எதாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வந்து 75 KB சைஸ்க்குள்ளே இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. அப்படின்னா தான் வந்து கரெக்டாக ப்ளே ஆகும். ஸோ டேஷில் லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணி ஓகே கொடுத்துட வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் ரீநேம் பண்ணியாச்சு. ஹாரன் 1, ஹாரன் 2, ஹாரன் 3, ஸ்டியரிங் ஹாரன் 1, ரிவர்ஸ் ஹாரன் 1. ஸோ எல்லாமே வந்து நம்ம ரீநேம் பண்ணியாச்சு. ரைட் சைட் டாப்பில் போய்ட்டு 3 டாட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி மல்டி செலக்ட் கொடுத்துருங்க. ஸோ அடுத்து எது வேணுமோ அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளுக்கு இந்த 5 ஃபைலுமே வேணும். ஸோ இது மாதிரி ரீநேம் பண்ண MP3 ஹாரன் சவுண்ட்ஸை தான் நீங்கள் வந்து இன்சர்ட் பண்ணணும் ஓவிபிக்குள்ளே. ஸோ எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு காப்பி கொடுத்துங்க. காப்பி கொடுத்துட்டு மேலே இருக்கக்கூடிய அந்த க்ரீன் ஏரோவை ஒரு டைம் கிளிக் பண்ணுங்கள். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு போயிட்டு OBB, அடுத்து பார்த்தீங்கன்னா காம் மேலே பஸ் சிமுலேட்டர் ஐடி மெயின் டாட். ஸோ அதை கிளிக் பண்ணிட்டு அசட் பின் டேட்டா. ஸோ இப்போ ரைட் சைட் பாட்டமில் இருக்கக்கூடிய அந்த பேஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி பேஸ்ட் பண்ணிவிடுங்க. ஸோ ஃபைல் ஆட் ஆனோடனே ஆடிங் ஃபைல்னு வரும். அடுத்து அது மட்டும் இல்லாமல் ஃபைல் ஆடட் டு அர்ச்சீவ் சக்ஸஸ்ஃபுல்னு வரும். ஸோ இது எல்லாம் ரெண்டுமே வந்தால் தான் வந்து உங்களுக்கு ஃபைல் ஆட் ஆகிருக்குன்னு அர்த்தம். அப்படி ஆட் ஆகலைன்னா வேறு ஏதாச்சும் மெத்தட்ஸ் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், நம்ம சேனல்லே அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எல்லாமே டெஸ்ட் பண்ணி பாருங்கள். நீங்கள் போடுற சைஸ் வந்து 75 KBக்குள்ளே இருந்தால் கரெக்டாக வந்து ப்ளே ஆகும். ஸோ அது மாதிரி ஹாரனோட லென்த்து வந்து கம்மியாக இருக்க மாதிரி பார்த்துங்க. நீங்கள் 1 நிமிட்டுக்கு மேலே வச்சிங்கன்னா கரெக்டாக வந்து ப்ளே ஆகாது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஹாரன் சவுண்ட்ஸை 1 by 1 ப்ளே பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹாரன் 1, ஹாரன் 2, ஹாரன் 3, அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டியரிங் ஹாரன், இதெல்லாம் லைனாக 1 by 1 பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரிவர்ஸ் ஹாரன் பார்க்கலாம். ஓகேங்களா? ரிவர்ஸ் ஹாரன் பார்க்கலாம், அதையும் நான் காமிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் இது வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ சவுண்ட்ஸ் எல்லாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ ரிவர்ஸ் சவுண்ட் நான் வந்து ஆன் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரிவர்ஸ் சவுண்டும் நீங்கள் கரெக்டாக வந்து ப்ளே பண்ணி பார்த்துருப்பீங்க. ஸோ இது மாதிரி எல்லா சவுண்ட்ஸுமே நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணலாம். ஸோ கீழே கொடுத்துருக்க கோடிங்ஸை கரெக்டாக வந்து டவுன்லோட் பண்ணி ரீநேம் பண்ணிக்கங்க, கரெக்டாக காப்பி பண்ணி. ஸோ கரெக்டாக பேஸ்ட் பண்ணிங்கன்னா ஓகே ஆகிடும். ஸோ அப்படி உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சவுண்ட்ஸ் வேறு சேஞ்ச் பண்ணி பாருங்கள். இல்லை எனக்கு ஒரிஜினல் சவுண்டு தான் வேணும்னு சொன்னீங்கன்னா கீழே வந்து ஸோ ஒரிஜினல் ஃபைல் டவுன்லோட்னு கொடுத்துருப்பேன், ஒரிஜினல் ஹாரன் சவுண்ட்ஸ் டவுன்லோட்னு. அதை கிளிக் பண்ணி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த 5 ஃபைலையும் காப்பி பண்ணி ஸோ மல்டி செலக்ட் கொடுத்து காப்பி பண்ணிவிட்டு அதை கொண்டு போய் OBBயில் பேஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி இருந்த மாதிரியே வந்து சவுண்ட்ஸ் எல்லாம் சேஞ்ச் ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. வி வில் see back in next video.